गुड मॉर्निंग स्टूडेंट, टुडे सब्जेक्ट फिजिक्स। फिजिक्स टापिकना एसी जनरेटर। फोर्थ लेसन कंप्लीट आगबूद एसी जनरेटर फर्स्ट प्रिंसिपल। एसी जनरेटर प्रिंसिपल वर्क फर्स्ट जनरेटरना उत्पत्ति पड़ा। अब एसी जनरेटर मेन कॉन्सेप्ट मेकानिकल एनर्जी कन्वर्ट टू इलेक्ट्रिकल एनर्जी और इलेक्ट्रिकल एनर्जी कन्वर्ट पड़पर। एसी जनरेटर वो नम्बर अतना मेन प्रिंसिपल फैराडेवो एलक्ट्रो मैग्नेटिक इंडक्शन बेसिकान प्रिंसिपल एसी जेनरेटर फंक्शन आगे। अंत फैराडे एलक्ट्रो मैग्नेटिक इंडक्शन इवेंगे प्रिंसिपल द रिलेटिव मोशन बिटवीन द कंडक्टर एंड ए मैग्नेटिक फील्ड। मैग्नेटिक फील्ड चेंजेस द मैग्नेटिक फ्लक्स लिंक्ड विद द कंडक्टर विच इन टर्न टर्न इंड्यूस्ड एंड ईएमएफ। अब रिलेटिव मोशन बिटवीन द कंडक्टर अंड मैग्नेटिक फील्ड और कंडक्टर वे रोटेट पड़े नमुक ईएमएफ का सर्क्यूट वाया डेवलप आगरा अंत बेसिकान प्रिंसिपल फंक्शन आगरा एसी जनरेटर। फर्स्ट इत एसेंशियल पार्ट पार्ट रोम इंपार्टान पार्ट रोटर स्लिप रिंग कार्बन ब्रश मैग्नेटिक फील्ड इतना एसेंशियल पार्ट आज एसी जनरेटर चलवा। फर्स्ट रोटरना रोटर इट कंटेन मैग्नेटिक फील्ड वाइंडिंग द मैग्नेटिक पोल्स आर मैग्नेटाइज्ड बाय डीसी सोर्सेस। डीसी सोर्सेस मूलमा मैग्नेटाइज्ड आवरा मैग्नेट गांधमयम आगरा मैग्नेटिक फील्ड आले। ओके अत स्लिप रिंग पेर ऑफ स्लिप रिंग एतना स्लिप रिंग वन पेर अब टू स्लिप रिंग पेर ऑफ स्लिप रिंग आर कनेक्टेड टू दि एंड ऑफ द फील्ड एंड ऑफ दि फील्ड वाइंडिंग। फील्ड वाइंडिंग आर्मेचर टच पड़ा कार्बन ब्रश इट इज अटैच्ड टू ए कॉमन शाफ्ट अबउट विच रोटर रोटेट इट रोटेट्स अलॉंग वित् रोटर। रोटरना अंदर आर्मेचर रोटर और वो टच पड़े यार कार्बन सॉरी स्लिप रिंग कार्बन ब्रश कार्बन ब्रश पर ब्रशस पर टू ब्रशस आर यूज्ड टू मेंटेन कनेक्शन टू मेंटेन कनेक्शन बिटवीन द डीसी सोर्स अंड फील्ड वाइंडिंग। डीसी सोर्स फील्ड वाइंडिंग आर्मेचर टच पड़े यार कार्बन ब्रश then it continuously slides over the slope ring idu vandu or ring mari carbon brush semi circle irpar okay va adanal adutha types of rotor used in alternator ac alternator ac generator la enna enna type of rotor enna type rotor nave armature dhan okay va adha first namba therinjikanum okay first salient pole rotor poles na dhruvangal salient na rendu dhruvathu vechirukama irukum it has number of projecting poles having their bases riveted to the rotor it is used in low speed alternator idu low speed la sutra mari irukku high speed la sutra mari namu vadiyam vekkalam high speed la rotate aagrana appo namu generate aagakudiya electricity energy is star kaaranam artham appo speed of the rotor porthu dhaan namak develop aagudiya induced emf um irukum adutha cylindrical pole rotor idu salient na dhruvam or rendu नॉर्थ पोल साउथ पोल पोल रेडे रे मैग्नेटिक फील्ड मटा बट आना सिलिंड्रिकल पोल रोटरना सिलिंड्रिकल पोल रोटर नम्बर बुक रोटर सर्कल अर्कल सर्कल अदा सिलिंड्रिकल पोल पोल रोटर इट कंटेन ए स्मूथ सॉलिड सॉलिड सिलिंडर द स्लॉट द स्लॉट्स आर कट ऑन द आउटर सरफेस ऑफ द सिलिंडर अलॉन्ग इट्स लेंथ इट इस सूटबल फॉर हाई स्पीड अल्टरनेटर। नम्बर सिलिंड्रिकल पोल पट्टा हाई स्पीड सुत आरमी अब सालियन पोल रेडे रे पोल मटा अब लो लो स्पीड सुत वादा टाइप ऑफ अल्टरनेटर वाले देन थर्ड वो स्टार्टर स्टार्टरन नम्बर अर सर्कल शेपर स्टार्टर को स्टार्टर इट इस ए स्टेशनरी पार्ट विच हैज थ्री कॉम्पोनेंट कॉम्पोनेंट स्टार्टर फ्रेम स्टार्टर कोर अंड आर्मेचर वाइंडिंग स्टार्टर स्टार्टर फ्रेम अमेप स्टार्टर फ्रेम अर नोर कटे कायल कटा कोर्स अल आर्मेचर वाइंडिंग मूणु स्टार्टर देन अदिया स्टार्टरों फ्रेम स्टार्टर फ्रेम एपड़ी स्टार्टर फर्स्ट टू होल्ड स्टार्टर कोर अंड आर्मेचर वाइंडिंग इन ए प्रॉपर पोजीशन अंत स्टार्टर फ्रेम स्टार्टर कोर आर्मेचर वाइंडिंग और प्रॉपर पोजीशन फिक्स पड़ा अत प्रोवाइड
பெஸ்ட்டு வென்டிலேஷன், அதுக்கு வந்து காற்று போய் வர மாதிரி வென்டிலேஷன் ஹோல்ஸ் துவாரங்கள் இருக்கும். ஏன்னா வென்டிலேஷன் இருந்தால் தான் அங்கே ஏர் போயிட்டு சர்க்குலர் ஆகிட்டு இருக்கும். ஏர் சர்க்கிள் ஆகலைன்னா நமக்கு என்ன ஆகும்? அந்த இடத்துல ஹீட்டாக. அடுத்து ஸ்டார்டர் கோர் எப்படி கோர், அந்த ஸ்டார்டர் கோர்னா ஹோல்ஸ் ஒரு கீத்து கீத்தா என்னது ஒரு கேப் இருக்கும், அதுதான் ஸ்டார்டர் கோர். அந்த கோர் வழியாக தான் நம்ம என்ன செய்வோம், காயில் கட்டுற வேலை செய்யணும். சரி, ஓகே, ஸ்டார்டர் கோர் இட் ஹேஸ் ஏ ஹாலோ சிலிண்டர் மேட் அப் ஆஃப் அயன் ஆர் ஸ்டீல் அலாய். இந்த ஸ்டார்டர் கோர் வந்து எதனால் ஆகும்? ஸ்டீல் ஆர் அயனாக இருக்கும் ஆர் ஸ்டீல் அலாயால் ஆயிருக்கும். அண்ட் ஈஸ் லேமினேட்டட் டு த மினிமைஸ் எடி கரண்ட் லாஸஸ் இந்த ஸ்டார்டர் கோரோட மெயின் காமனோட விஷயமே என்னவா, நம்ம ஏசி ஜென்ரேட்டரில் எடி கரண்ட் லாஸஸை மினிமைஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த ஃபங்க்ஷன். செகண்ட், அதோட அட்வான்டேஜ் த ஸ்லாட்ஸ் ஆர் கட்டு ஆன் இன்னர் சர்ஃபேஸ் டு என்னது அக்கோமடேட் ஆர்மச்சர் வைண்டிங். அதில் வந்து எவ்வளோ ஆர்மச்சர் வைண்டிங் அக்கோமடேட்னா ஒன்றும் நிறைய குவிக்கிறது, ஒரே எந்தளவு நம்பர் ஆஃப் டர்ன்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம். நம்பர் ஆஃப் டர்ன்ஸ் இன்க்ரீஸ் பண்ண அப்போ அந்த இடத்துல ஜென்ரேட் ஆகிற கரண்ட்டு அதி ஹையஸ்ட்டாக இருப்பார். அடுத்து ஆர்மச்சர் வைண்டிங் தான் மெயினான காம்போனண்ட். இந்த ஆர்மச்சர் ரொட்டேட் ஆகணும்னா நமக்கு என்ன கிடக்கும், எலக்ட்ரிக்கல் எனர்ஜி மெக்கானிக்கல் எனர்ஜியாக மாத்திரம் மெக்கானிக்கல் எனர்ஜியை கன்வெர்ட்டு எலக்ட்ரிக்கல் எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணலாம். அப்போ ஆர்மச்சர் வைண்டிங்கோட வேலை இட் ஈஸ் ஏ காயல் உண்டான் ஸ்லாட்ஸ் ப்ரொவைட் இந்த ஆர்மச்சர் கோர் த டைப்ஸ் ஆஃப் வைண்டிங். இதில் வந்து வைண்டிங் வந்து ஆர்மச்சர் வந்து என்ன ஆர்மச்சர்னாவே காயிலை சுற்றி வச்சுருப்பாங்க. காயில் உண்டான் ஸ்லாட்ஸ் ப்ரொவைடு இந்த ஆர்மச்சூர் கோர். ஆர்மச்சூரில் வந்து என்னது நிறைய காயில் சுற்றி வச்சுருப்போம். இல்லை டைப் ஆஃப் ஆர்மச்சூர் சிங்கிள் லேயர் வைண்டிங், ஒரே ஒரு சிங்கிள் லேயர் இருந்தால் என்னங்க, எ ஸ்லாட் இஸ் ஆக்குபைடு பை த காயில் காயில் ஆஸ் எ சிங்கிள் லேயர். ஒரே ஒரு சிங்கிள் லேயர் இருந்தால் சிங்கிள் லேயர் வைண்டிங், டபுள் லேயராக இருந்தால் எப்படி இருக்கும், த காயில் ஆர் ஸ்பிட் இன்டூ டாப் அண்டு பாட்டம் லேயர். டாப் அண்டு பாட்டம் லேயர்னு அது டூ பார்ட் இருந்தார்னா அது வந்து டபுள் லேயர் வைண்டிங். அடுத்தது த ஃப்ரீக்வன்சி, இதுதான் மெயின் இம்பார்ட்டன்ட், த ஃப்ரீக்வன்சி ஆஃப் இன்டியூஸ்டு இஎம்எஃப். த ஃப்ரீக்வன்சி ஆஃப் இன்டியூஸ்டு இஎம்எஃப் இஸ் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு தி ரோட்டர் ஸ்பீடு. ரோட்டர் என்ன ஸ்பீடுக்கு சுற்றுறாரோ அந்த ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி தான் நமக்கு என்ன டெவலப் ஆகுமா, இன்டியூஸ்டு இஎம்எஃப் டெவலப் ஆகும். அகைன் சொல்கிற மாதிரி இன்டியூஸ்டு இஎம்எஃப் இஸ் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு தி ரோட்டர் ஸ்பீட். எனிவே டு மெயின்டைன் ஃப்ரீக்வன்சி கான்ஸ்டன்ட், யார் இன்டியூஸ்டு இஎம்எஃபோட ஃப்ரீக்வன்சி கான்ஸ்டன்டாக வச்சுருந்தா ரோட்டர் மஸ்ட் பி ரன் அட் ஏ கான்ஸ்டன்ட் ஸ்பீடு. ரோட்டர் வந்து கான்ஸ்டன்ட்டான ஸ்பீடில் சுற்றிட்டு இருந்தாருன்னா நமக்கு டெவலப் ஆகணும், இன்டியூஸ்டு இஎம்எஃபோட ஃப்ரீக்வன்சி வேல்யூ ஆல்சோ கான்ஸ்டன்ட்டாக இருப்பார். இந்த ஆடியோவை கேர்ஃபுல்லாக லிசன் பண்ணுங்கள் ஸ்டூடெண்ட். இது வெறும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் ஏசி ஜெனரேட்டர். ஒர்க்கிங் வந்து அடுத்தது சொல்கிறேன். இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் ஜெனரேட்டர் பாருங்கள் ரொம்ப இம்பார்ட்டண்டானது. இது பார்த்தா தான் ஒர்க்கிங் கன்ஸ்ட்ரக்ஷன் உங்களுக்கு புரியும். கேர்ஃபுல்லாக லிசன் பண்ணுங்கள். லிசன் பண்ணிட்டு எனக்கு அகைன் ஒன் டைம் எழுதி வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணணும் அசைன்மெண்ட்டை. தேங்க்யூ ஸ்டூடெண்ட்.